ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் வாசா. நம்ம ஈரல் தொக்கு வீட்டிலே வந்து எப்படி பார்ப்போம். சிக்கன் லிவர் தான் எடுத்துருக்கேன் நான், ஒரு 50 ரூபாய்க்கு அந்த கடையிலேருந்து. அது தேவைப்பட்ட பொருள் வந்து ஒரு 2 வெங்காயம் போட்டுக்கோங்க போதும். அப்புறம் வந்து நம்ம வந்து பேன் ஃபஸ்ட்டு வச்சுக்கலாம். கடாய் வந்து ஹீட் ஆனோடனே நீங்கள் வந்து நான் வந்து நேற்று சிக்கன் 65 பொரிச்ச எண்ணெய் வச்சுருந்தோம். அது வேஸ்ட் பண்ண சொல்லி இந்த எண்ணெய் நாங்கள் ஊற்றி நான் பண்ண ஆரம்பித்தேன். எண்ணெய் ஊற்றி உடனே கொஞ்சம் கடுகு கொஞ்சம் போட்டுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் நல்லா இந்த கடுகு கொஞ்சம் பொரிஞ்சிடும். பொரிஞ்ச ஸ்டேஜ் உங்களுக்கு தெரியும். அந்த ஸ்டேஜ் வந்தவுடனே உங்களுக்கு தேவைப்பட்ட வெங்காயம் அஞ்சு வச்சு பார்த்தீங்களா, அந்த வெங்காயம் கொஞ்சம் நல்லா போட்டு கொஞ்சம் வதக்கிக்கோங்க. கடுகு கொஞ்சம் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் வந்து வெங்காயம் நல்லா வதக்கிட்டோடனே கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கோங்க, கல் உப்பு. இந்த கல் உப்பு போட்டு நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடும், நல்லா சூப்பராக இருக்கும். வெங்காயம் வதக்கி பார்த்து நம்மளுக்கே தெரியும் எவ்வளோ வதக்கிக்கணும். அந்தளவுக்கு நீங்கள் வதக்கி வச்சுக்கோங்க போதும். அப்புறம் வந்து நீங்கள் எடுத்து வச்ச ஈரல் வந்து அந்த எண்ணெயோடு சேர்த்து வறுத்துருங்க. அந்த ஈரல் அப்படியே கொஞ்சம் ஷார்ட் அவுட் நல்லா பண்ணுங்கள். அந்த எண்ணெயோடு சேர்த்து ஒரு 5 நிமிஷம் ஒரு 6 நிமிஷம் நீங்கள் வரங்க. அது கொஞ்சம் வேகிற ரேஞ்ச் வந்தேன்னு உங்களுக்கே தெரியும். அந்த ஈரல் லைட்டாக அந்த எண்ணெயில் அப்படியே வறுக்கிற ரேஞ்ச் உங்களுக்கு தெரியும். அந்த ஈரல் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஈரல் ஆட் பண்ணிட்டோடனே நீங்கள் வந்து தேவைப்பட்ட பொருள் நான் வந்து வீட்டில் அரைச்ச பெப்பர், அப்புறம் மஞ்சள்தூள், டர்மரிக் பவுடர் அண்டு வந்து வீட்டு மிளகாத்தூள், சால்ட் அது வரைக்கும் நான் போட்டு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வீட்டில் வச்ச மிளகுத்தூள் நல்லா எடுத்து போட்டுக்கோங்க. போட்ட உடனே வந்து கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஈரல் வேகிற அளவு கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றுனீங்கன்னா உங்கள் ஈரல் கொஞ்சம் கரெக்டாக வேகும், உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லாவும் இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் அந்த கலர் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் தேவைப்பட்ட அளவுக்கு தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க, வாட்டர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. மசாலாலாம் போட்டு நல்லா கொஞ்சம் நல்லா வதக்கி வச்சுக்கோங்க, கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. வாட்டர் ஆட் பண்ணோடனே ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொஞ்சம் கொதிக்க விடுங்க. 5 மினிட்ஸ் கொதிக்க விட்டோடனே கொஞ்சம் நல்லா திக்காகவும் நல்லா ஈரல் நல்லா வெந்திருக்கும். உங்களுக்கு சாஃப்ட்னஸும் நல்லா தெரியும். இந்த வீடியோவிலே பாருங்கள், நீங்களே பார்ப்பீங்க. பெப்பர் போட்டனால கருப்பு எல்லாம் கொஞ்சம் தெரியும், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் லிவர் ஈரல் இது போட்டோடனே லாஸ்ட்டாக கருப்பில் கொத்தமல்லி லைட்டாக அப்படியே தூவி விட்டுக்கோங்க. அந்த தூவிட்டு லைட்டாக கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஹீட்லேயே நல்லாயிருக்கும். வீட்டில் அப்படி பார்த்தா திடீர்னு சைடில் அம்மா வந்து மிளகா கிள்ளி போட்ட சாம்பார் வச்சுருந்தாங்க. மிளகா கிள்ளி சாம்பாருக்கு இந்த காம்பினேஷன் சூப்பராக இருந்துச்சு. ஈரல் வறுவல் அப்போ 65 சூப்பராக இருந்துச்சு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். செம்ம காம்போ சூப்பராக இருந்துச்சு சாப்பாடு. இந்த மழை ரெய்னி சீசனுக்கும் சூடாக அந்த சாம்பார் ஈரலுக்கு செம்ம டேஸ்ட், செம்ம காம்போ செம்மையாச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஈரல். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.